வெல்கம் டு எலக்ட்ரிக்கல் பிரெயின்ஸ். கம்ப்யூட்டர் எய்டட் டிராயிங் ப்ராக்டிகல்ஸில் ப்ரீவியஸாக நம்ம எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் காம்பனன்ட்ஸோட சிம்பிள் வரைகிறது, நெக்ஸ்ட்டு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸோட சிம்பிள் வரைகிறது, எலக்ட்ரிக்கல் மிஷின்ஸோட வைண்டிங்ஸ் டயக்ராம் வரைகிறத பற்றி படிச்சிருக்கோம். நெக்ஸ்ட் என்ன பார்த்தோம், எம்சிபியை வச்சு சிங்கிள் ஃபேஸ் சப்ளையோட கனெக்ட் பண்ணி எப்படி சிங்கிள் லைன் டயக்ராம் வரையலாம். நெக்ஸ்ட் 3 ஃபேஸ் சப்ளையோட கனெக்ட் பண்ணி சிங்கிள் லைன் டயக்ராம் வரைகிறது, அதில் இருக்க ஒரு சப் சுவிட்ச் போர்டு கனெக்ஷன் வரைகிறது. நெக்ஸ்ட் என்ன பார்த்தோம், லைட்னிங் நோடுக்கும் பவர் சர்க்யூட்டுக்கும் உள்ள சிங்கிள் லைன் டயக்ராம் வரைகிறத பற்றி படித்தோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ஆட்டோகேடில் என்ன பார்க்க போகிறோம்னா, மோட்டார் கண்ட்ரோல் சென்டர் பேனல் ஒயரிங்கை பற்றி பார்க்க போகிறோம். மோட்டர் கண்ட்ரோல் சென்டர்னால் என்னது? இந்த ஒர்க் ஷாப்பு லேத்துலலாம் பார்த்துருப்பீங்க இல்லையா, நிறைய மோட்டார் மிஷின்ஸ்லாம் ஸ்பேரெல்லாம் கனெக்ட் பண்ணி மொத்தமாக ரன் பண்ணிகிட்டு இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி இருக்க ஒரு ஒர்க் ஷாப்லேயே மோட்டரெலாம் இப்படிலாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு சிங்கிள் லைன் டயக்ராம், எந்த இடத்துல எந்த மோட்டார் லொக்கேஷன் பண்ணணும் அப்படிங்கிறத வச்சு ஃபஸ்ட்டு ஒரு சிங்கிள் லைன் டயக்ராம் வரைவாங்க இல்லையா, அதை வச்சு தான் என்ன பண்ணுவாங்க, அந்த ஒர்க் ஷாப்பையோ இல்லை லேத்தையோ டெவலப் பண்ணுவாங்க. ஸோ அப்படி டெவலப் பண்ணுறதுக்கான தேவையான சிங்கிள் லைன் டயக்ராம் இன்றைக்கி நம்ம வரைய போகிறோம். அதை தான் நம்ம என்ன சொல்லுவோம்னா, மோட்டார் கண்ட்ரோல் சென்டர் பேனல் ஒயரிங் அப்படின்னு சொல்கிறோம். அதோட சர்க்யூட்டை பாருங்கள். ஃபஸ்ட் என்ன இருக்கும், 440 வோல்ட் சப்ளை இருக்கும். அந்த சப்ளைலேருந்து ஒரு சுவிட்ச் போர்டு கொண்டு வந்துருப்போம். அந்த சுவிட்ச் போர்ட்லேருந்து 2 ஃபீடர் வெளில எடுத்திருப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து அது மெயின் சுவிட்ச் போர்டுன்னு சொல்லலாம். ஏன்னா மெயின் சுவிட்ச் போர்டில் தான் சப்ளைலேருந்து டேரெக்டாக வந்திருப்போம் இல்லையா, அங்கே தான் மீட்டரிங் எக்யூப்மெண்ட்டு, ஹேண்டிலு, ஃபியூஸு, எம்சிபி எல்லாமே இருக்கும். ஸோ மெயின் சுவிட்ச் போர்டுக்கு வரும். அங்கேருந்து 2 ஃபீடர் எல்லாம் வந்துருக்கும். அந்த 2 ஃபீடர்லையும் நம்மளோட மோட்டரை கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம், அந்த மெயின் சுவிட்ச் போர்டை ட்ரா பண்ண போகிறோம். ஆட்டோகேடில் எல்லாருக்கும் கனெக்ஷன் பண்ணுற இடத்துல நல்லா ஜூம் பண்ணி வச்சு கனெக்ஷன் பண்ணுங்கள். அப்போ தான் கரெக்டாக கனெக்ஷன் இருக்குன்னு தெரியும். எவ்வளோத்துக்கு ஜூம் பண்ண முடியுமோ அவ்வளோதான் நல்லா ஜூம் பண்ணி வச்சு கனெக்ஷன் பண்ணுங்கள். மவுஸில் ஸ்க்ரால் பண்ணாலே நல்லா ஜூம் ஆகும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், உங்களோட கனெக்ஷனை ஜாயின் பண்ணுங்கள். இன்கேஸ் நீங்கள் ஏதாவது கனெக்ட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா, ஏதாவது கிராப் பண்ணும்போது இல்லை கட் பண்ணும்போது என்ன ஆகும்னா, மொத்தமாக சேர்ந்து கட் ஆகும், நமக்கான கனெக்ஷன் தெரியாது. ஓகேவா? கனெக்ட் பண்ணிவிட்டு திருப்பியும் ஜூம் அவுட் பண்ணிக்கோங்க. பிளாக்காக வரைஞ்சிருக்கோம். அந்த பிளாக்குக்குள்ளே நெக்ஸ்ட்டு சுவிட்சை ட்ரா பண்ண போகிறோம்.
440 வோல்ட் சப்ளை வந்து ஈபிலேருந்து நமக்கு கிடைக்கிது. இங்கேருந்து மெயின் சுவிட்ச் போர்டுக்கு வருது. நெக்ஸ்ட் மெயின் சுவிட்ச் போர்டுலேருந்து 2 ஃபீடராக பிரித்து கீழே ட்ரா பண்ண போகிறோம். ஸோ 2 ஃபீடருக்குள்ளே சுவிட்சை ட்ராப் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் என்ன போட போகிறோம், சுவிட்சிலேருந்து மோட்டரை ட்ராப் பண்ணோம். ஏன்னா மோட்டர் கண்ட்ரோல் சர்க்யூட் பேனல் ஒயரிங் தானே. ஸோ சுவிட்சிலேருந்து மோட்டரை நெக்ஸ்ட்டு ட்ராப் பண்ணி கனெக்ட் பண்ண போகிறோம். இந்த மோட்டருக்குள்ளே இந்த மோட்டரோட நேமே எழுதிருவோம். நம்ம யூஸ் பண்ணுற மோட்டருங்க 3 ஃபேஸ் இண்டக்ஷன் மோட்டராக இருக்குது. ஸோ என்ன பண்ணிடுறோம், இதுக்குள்ளே 3 ஃபேஸ் இண்டக்ஷன் மோட்டர் அப்படிங்கிறத எழுதிடுறோம். ஃபேஸ் பையன் இருக்கும் இல்லையா, பை எங்கே இருக்குன்னு சொன்ன சிம்பிள்ஸில் இருக்கும். சிம்பிள்ங்கிறது பைங்கிறது ஃபேஸ் ஆங்கிள் தானே. அது என்னதுன்னா எலக்ட்ரிக்கல் ஃபேஸ் அப்படிங்கிற டாப்பிக்கில் இருக்கும். ஸோ இதே மோட்டரை காப்பி பண்ணி என்ன பண்ணிக்கிறேன், நெக்ஸ்ட்டு தேவையான இடத்துல பேஸ்ட் பண்ணி மோட்டரையும் அந்த சுவிட்சையும் கனெக்ட் பண்ணிக்கிறேன். இதை கனெக்ட் பண்ணும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, சர்க்கிள்லேருந்து ஸ்டார்ட் பண்ணும்போது மட்டும் ஆப்ஜெக்ட் ஸ்னாப்பை ஆன் பண்ணியிருப்பேன். நெக்ஸ்ட்டு இங்கே ட்ரா பண்ணும்போது ஆப்ஜெக்ட் ஸ்னாப்பை ஆஃப் பண்ணியிருப்பேன். எதுக்குன்னு புரியுதா? இன்கேஸ் நான் இங்கே ஆப்ஜெக்ட் ஸ்னாப் ஆன் பண்ணலைன்னா அந்த டச் பண்ணுற பாயிண்ட்டை நான் ஜூம் பண்ணி எடுக்கணும்.
ஸோ அது தெரியறதுக்கான என்ன பண்ணிக்கிறேன், ஃபர்ஸ்ட் நான் ஆப்ஜெக்ட் ஸ்னாப்பை ஆன் பண்ணிட்டேன். இங்கே கனெக்ட் பண்ணுற இடத்துல நான் ஆப்ஜெக்ட் ஸ்னாப்பை ஆன் பண்ணி வச்சுருந்தா என்ன நடக்கும், ஏன்னா இங்கே பொறுத்த வரைக்கும் எண்டிங் பாயிண்ட்டு, ஸ்டார்டிங் பாயிண்ட்டு, மிட் பாயிண்ட் தான் காட்டும். இங்கே நான் இப்போ ஆப்ஜெக்ட் ஸ்னாப்பை ஆன் பண்ணி வச்சுருந்தா என்ன ஆகும், இந்த கனெக்ட் பண்ணுற இடம் இருக்கு இல்லையா, இது டேரெக்டாக இங்கே போய் ஜாயிண்ட் ஆகும், இல்லை இந்த இடத்துல வந்து ஜாயிண்ட் ஆகும். இதுக்கு ஸ்ட்ரைட்டாக ஜாயிண்ட் ஆகாது. ஸோ ஸ்டார்ட் பண்ணும்போது மட்டும் ஆப்ஜெக்ட் ஸ்னாப்பை ஆன் பண்ணிக்கிறேன். இங்கே சுவிட்சோட கனெக்ட் பண்ணும்போது ஆப்ஜெக்ட் ஸ்னாப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கனெக்ட் பண்ணுறேன். ஸோ அப்போ தான் என்ன ஆகும், நமக்கு கரெக்டான இடத்துல ஜாயின் பண்ண முடியும். இன்கேஸ் இந்த இடத்துல நம்ம ஆப்ஜெக்ட் ஸ்னாப் ஆனில் இருந்துச்சுன்னா என்ன ஆகும்னா, நம்ம ஜாயின் பண்ணுற இடத்துல ஜாயின் ஆகாது, ஸ்டார்டிங் பாயிண்ட்லேயே இல்லை எண்டிங் பாயிண்ட்லேயே போய் ஜாயின் ஆகும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணும்போது ஆப்ஜெக்ட் ஸ்னாப்பை ஆன் பண்ணிக்கணும், கனெக்ஷனை முடிக்கும் போது ஆப்ஜெக்ட் ஸ்னாப்பை ஆஃப் பண்ணிக்கணும். பார்த்தீங்களா, இப்போ நான் ஆப்ஜெக்ட் ஸ்னாப் ஆன் பண்ணி வச்சுருந்தேன், டாப்பில் போய் கனெக்ட் ஆகிடுச்சா. ஸோ இதுக்கான என்ன பண்ணக்கூடாது, ஜாயின் பண்ணும்போது ஆப்ஜெக்ட் ஸ்னாப் ஆனில் இருக்கக்கூடாது. ஸோ இப்போ ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ டேரெக்டாக சென்டரில் நம்ம கனெக்ட் பண்ணுற இடத்துல கனெக்ட் ஆகும். ஓகேவா? இப்போ சுவிட்ச் போர்ட்லேருந்து 2 ஃபீட் இருக்கும், கனெக்ஷன் பண்ண போகிறோம். ஓகேவா? இப்போ ஃபீடருக்கு சப்ளை கொடுத்துட்டோம். நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம், அதுக்குள்ள நேம் எது எங்கே இருக்குது, ஒன்று என்னதுங்கிறத மட்டும் நேமை மட்டும் மென்ஷன் பண்ண போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் இருக்கிறது என்னது, 440 வோல்ட் ஏசி சப்ளை. இதை காப்பி பண்ணி எங்கெங்கே இதையே பேஸ்ட் பண்ணி கண்டென்ட்டை உள்ள கண்டென்ட்டை மட்டும் என்ன பண்ணிக்கிறேன், சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த சைடு போகிறது என்னது, ஃபீடர் பஸ் தானே, ஃபீடர்லேருந்து நமக்கு சப்ளை கிடைக்குது. ஸோ இது வந்து நமக்கு ஃபீடர் பஸ். இந்த சைடு இருக்கணும் நமக்கு சேம் அதே தான், ரெண்டுமே நமக்கு ஃபீடர் பஸ் தான். இது நமக்கு என்னது, இதுதான் மெயின் சுவிட்ச் போர்டு. ஸோ இங்கே என்ன பண்ணிக்கிறோம், மெயின் சுவிட்ச் போர்டு எழுதிக்கிறோம். இந்த ரெண்டு நமக்கு என்னது, மோட்டார் கண்ட்ரோல் சென்டர் எங்கே இருக்குது, பேனல் போர்டில் இருக்குது. ஸோ என்ன பண்ணிக்கிறோம், பேனல் போர்டு மோட்டார் கண்ட்ரோல் சென்டர். ரெண்டுமே நமக்கு மோட்டார் கண்ட்ரோல் சென்டரில் தான். ஸோ இதே அதே நேமை இங்கேயும் நான் டைப் பண்ணிக்கிறேன். ஓகேவா? இப்போ எம்டியாக விட்ருக்கோம் இல்லையா, இது வந்து நம்ம ஸ்பேஸ் கேப் மாதிரி விட்டுருப்போம், கொஞ்சம் கேப் விட்டு மொத்தமாக கொடுத்துருப்போம். ஸோ டயக்ராம் போட்டாச்சா. இதுதான் என்னது, மோட்டார் கண்ட்ரோல் சென்ட்ரல் பேனலோட ஒயரிங். ஃபஸ்ட்டு மெயின் சப்ளை இருக்குது, 440 வோல்ட் ஏசி சப்ளை இபிலேருந்து வாங்கியிருக்காங்க. வாங்கி அங்கேருந்து என்ன பண்ணுறோம், ஒரு மெயின் சுவிட்சு, மெயின் அந்த ஹேண்டெல்லாம் இருக்கும் இல்லையா, அங்கே வருது. அங்கேருந்து தனித்தனியாக அந்த பேனல் ஒயரிங்க்கு போகுது.
இது மெஜாரிட்டி இந்த ஒர்க் ஷாப்பு அண்ட் லேத்தில் யூஸ் பண்ணுறது. இதுலேருந்து இன்னொரு டயக்ராம் இருக்கும், அதை நீங்கள் ட்ரா பண்ணி பாருங்கள். அதில் முக்கியமான கஷ்டமான சிம்பிள்ஸ் எதுவும் இல்லை. ஸோ டேரெக்டாக உங்களுக்கு நான் வெறும் அவுட்லைன் சிங்கிள் லைன் டயக்ராம் மட்டும் வரைஞ்சிருக்கேன். ஒரு மோட்டருக்கும் எப்படிலாம் ஸ்டார்ட் பண்ணுறோம், டிஒஎல் ஸ்டார்டர், ஸ்டார் டெல்டா ஸ்டார்டரை வச்சு ஃபுல்லாக மொத்தமாக கனெக்ட் பண்ணி இன்னொரு சிங்கிள் லைன் டயக்ராம் இருக்கும். எம்சிபி அண்ட் கான்டாக்டர் ஓஎல்ஆர்லாம் வச்சு ஒரு டயக்ராம் கொடுத்துருப்பாங்க. ஒரு ஃபீடராக இருக்கும். அங்கே என்ன இருக்கும், மொத்தமாக அதே மாதிரி இன்கமிங் லைன் எடுத்து அங்கேயும் எம்சிபி போட்டு பிரிச்சிருப்பாங்க. ஒரு பெரிய பஸ் பார் இருக்கும். அந்த பஸ் பார்லேருந்து 33 ஆம்பியர் ஃபீடர் இருக்கும். நெக்ஸ்ட் மோட்டர் 11 கிலோவோல்ட் மோட்டர், 15 கிலோவோல்ட் மோட்டரு, 7 கிலோவோல்ட் மோட்டர், ஒரு ரேஞ்ச் மோட்டராக கொடுத்து ஒவ்வொரு ரேஞ்ச் டைப் ஆஃப் மோட்டருக்கும் ஒரு ஸ்டார்டரை வச்சு ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணி பார்த்துருப்பாங்க. ஓகேவா? அதை நீங்கள் ட்ரா பண்ணி பாருங்கள். எதுவும் கஷ்டமான சிம்பிள்ஸ் இருந்துச்சுன்னா கேளுங்க, நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஓகே, தேங்க்யூ.